Hello students, welcome to session. So in this session என்ன பார்க்க போறோம் நம்ம ரீசனிங்கான क्वेश्चन தான் டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்கமிங் SSC எக்ஸாம்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி. ஸோ இது SSC மட்டும் இல்லாமல் அப்கமிங் ரயில்வேஸ் எக்ஸாம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஸோ SSC CHSL CGL அதே மாதிரி MTS எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ரயில்வேஸில் என்ன எக்ஸாம் வரப்போகுது அந்த எக்ஸாமுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஓகே, ஸோ இதுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Chansi, Rupa, Apurva, Ritvik and Anji are 5 friends score different marks in a subject. ஒரு சப்ஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மார்க்ஸ் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ 5 ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 1 2 3 4 5. ஸோ ஜான்சி ஸ்கோர் மோர் மார்க்ஸ் அண்ட் அபூர்வா பட் லெஸ் தேன் ரூபா. சப்போ ஜான்சி வந்து பார்த்தீங்கன்னா ரூபாக்கும் அபூர்வாக்கும் நடுவில் இருக்கணும். ஸோ ரூபான்றவங்க ஜான்சி மேலே இருக்கணும். அப்போ பாசிபிள் ரூபா இங்கே எடுத்துட்டு ஜான்சி இங்கே அபூர்வா இங்கே இல்லாட்டி அபூர்வா வேற எங்கேயாவது கூட எடுக்கலாம். ஓகே, அதே மாதிரி இந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் நிறைய வரும். அண்ட் Ritvik scored more marks than Rupa. So Ritvik scored more marks than Rupa அப்படின்னா அப்போ ரூபா இங்கே வர வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வர வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை ரூபா இங்கே வந்துட்டாங்கன்னா ஜான்சி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபூர்வா இந்த 2 இடத்துல எங்கேயாவது பாசிபிள் இல்லை. இங்கே ஜான்சி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வா எடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் அபூர்வா இஸ் நாட் த லீஸ்ட் ஸ்கோர்டு பர்சன் அப்படின்னா அப்போ அபூர்வா இங்கே வர முடியுமா? இல்லை. ஸோ தட் அபூர்வா இங்கே வந்துடுவாங்க. அபூர்வா இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா ஜான்சி இங்கே வந்துடுவாங்க. ரிமைனிங் பர்சன் இங்கே. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? Then who scored the second highest marks? Second highest marks யாரு? ரூபா. ஆப்ஷன் நம்பர் 2 is answer அப்படின்னு சொல்லலாம். ரிமைனிங் லாஸ்ட்ல யார் வராங்க அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட் ஒன். If 25th November 2022 is Sunday. So 25th November 2002 is Sunday. Next, then what is the day of the week? Will be 20th December 2005 தான் கேள்வி. ஸோ கேலண்டர் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. 25 நவம்பர் 2002 வந்து பார்த்தோம் அப்படின்னா சண்டே அப்படின்னா 20 டிசம்பர் 2005 என்ன நாளாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் திங் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் 2000 இங்கே வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிருக்கும். நமக்கு நவம்பர் 2005 வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டட் இயர்ஸ் வருமா? தட் இஸ் அப்போ இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா 25th நவம்பர் 2002 இருந்து அதே மாதிரி 25th நவம்பர் 2005 இங்கே 2005 தானே கேட்டிருக்கேன். 2005 வரைக்கும் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டட் இயர்ஸ் இருக்குமா? ஓகே, ஒரு ரவுண்ட் ஃபிகரில் இயர்ஸ் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா டோட்டலாக இங்கே 3 இயர்ஸ்ன்றது இருக்கும். ஓகே, 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கும். அந்த 3 இயர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா லீப் இயர் ஏதாவது இருக்கா? தட் இஸ் இங்கே இருந்து அடுத்த நவம்பர் தட் இஸ் 2003 2004 அண்ட் 2005 வரைக்கும் இருக்கும் 3 இயர்ஸ். ஸோ இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்ன்றது இருக்கும். இந்த 3 இயர்ஸில் லீப் இயர் அண்ட் நான் லீப் இயர் எத்தனை இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 2004 வந்து ஒரு லீப் இயர். ஸோ தட் ஒரு லீப் இயர் இருக்கும். அண்ட் ரிமைனிங் 3 இயரில் ஓகே 3 வருஷத்தில் வந்து 1 லீப் இயர் அப்படின்னா ரிமைனிங் 2 வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் இயர். ரைட்? ஒரு லீப் இயருக்கு எத்தனை ஆட் டேஸ் இருக்கும்? 2. ரைட்? ஸோ 2 × 1. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆட் டேஸ் இருக்கு? ஒரு நார்மல் இயருக்கு 1. ரைட்? ஸோ 2 × 1 again. ஸோ இங்கே ஒரு 2 அண்ட் இங்கே ஒரு 2. அப்போ டோட்டல் எவ்வளோ வரும் நமக்கு? இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 வரும். ரைட்? ஸோ அதாவது என்னது 4 ஆட் டேஸ்ன்றது வரும். ஸோ 4 ஆட் டேஸ் வந்துடுச்சு அப்படின்னா இப்போ இது வரைக்கும் ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருந்து இந்த டிசம்பர் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடிச்சிருக்கிறது என்னது 25th நவம்பர் 2005 வரைக்கும் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 4 ஆட் டேஸ் வந்துருக்கு. இந்த 4 ஆட் டேஸ் என்ன பண்ணலாம்னா சண்டேக்கு +4 ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தேர்ஸ்டே கிடைக்கும். ஓகே, இது வரைக்கும் தேர்ஸ்டே. இப்போ என்ன அப்படின்னா 25th நவம்பர் 2005 வந்து பார்த்தோம் அப்படின்னா தேர்ஸ்டே நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது 20th டிசம்பர் 2005 கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணோம்? இதுலேருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டேஸ் இருக்குன்னு கால்குலேட் பண்ணோம். எத்தனை டேஸ் அப்படின்னா நவம்பரில் எத்தனை டேஸ் இருக்கு? ரிமைனிங் 5 டேஸ் இருக்கு. ஏன்னா நவம்பர் வந்து 30 டேஸ் அண்ட் இதில் வந்து எத்தனை 20. ஸோ அப்போ 25 டேஸ். அப்போ 25 அப்படின்னு சொல்லும்போது மோர் தேன் 7 டிவைட் பை 7 பண்ணோம் அப்படின்னா எத்தனை ஆட் டேஸ் வரும் நமக்கு? ரைட்? ஸோ 4 ஆட் டேஸ் கிடைக்குமா? ஸோ அகெயின் 4 ஆட் டேஸ் தேர்ஸ்டே +4. தேர்ஸ்டே +4 அப்படின்னு சொல்லும்போது என்ன வரும் நமக்கு? ஸோ தேர்ஸ்டே +4 இஸ் நத்திங் பட் தட் இஸ் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே மண்டே. ரைட்? ஸோ மண்டே ஆப்ஷன் நம்பர் 3 இஸ் ஆன்சர் அப்படின்னு சொல்லலாம். இல்லையா? இந்த 4 அப்படியே வச்சுட்டு 4 + 4 பண்ணோம் அப்படின்னா அதாவது இந்த ஆட் டேஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னா 8 ஆட் டேஸ் வரும். 8 இஸ் மோர் தேன்
7, that is divided by 7 பண்ணா remainder 1 வரும். So Sunday plus 1, that is Monday. Okay, அப்படி கூட பண்ணலாம். Next one. How many pairs of letters are there in the word motivation which has as many letters between them in the word as in the alphabet? Both in forward and backward action. இந்த மாதிரி கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பேங்கிங்ல தான் கொடுப்பாங்க. மேபி இப்போ நமக்கு பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணனால கேட்க கூட வாய்ப்பு இருக்கும். ஸோ தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? ஸோ ஃபர்ஸ்ட் திங் both forward and backward. So motivation, right? ஸோ அப்போ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்வர்ட் அப்படின்னு சொல்லும்போது லெஃப்ட் டு ரைட் அண்ட் பேக்வர்ட் அப்படின்னு சொல்லும்போது ரைட் டு லெஃப்ட் கால்குலேட் பண்ணணும். இல்லையா? ரைட். ஸோ இப்போ ஃபார்வர்ட் அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன வேணா இருக்கட்டும் அந்த வேர்டில் அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம் என் ஓ பி கியூ ஆர் எஸ். ஸோ இப்போ சப்போஸ் இப்போ நம்ம எம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால எம்லேருந்து அல்பபெட்டிக்கல் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா எம்என் ஓ பி கியூ ஆர் எஸ் டி யூ வி. இப்போ ஏதாவது லெட்டர் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அந்த லெட்டர் அங்கே மேட்ச் ஆகுதா அப்படின்னா பார்க்கணும். மேட்ச் ஆகுதா? இல்லை. மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒரு பேர் எடுத்துக்கலாம். ஸோ மேட்ச் ஆகலை, ரைட்? எம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது. அப்போ நெக்ஸ்ட் ஓலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஓ பி கியூ ஆர் எஸ் டி. ஸோ அப்போ டீன்னு சொல்லும்போது மேலேயும் டி இருக்கா? அப்போ ஓடின்றது ஒரு பேர், ரைட்? அப்போ மறுபடியும் கண்டினியூ பண்ணோம் யூவிடபிள்யூ எதுவும் வரல, ரைட்? ஸோ இப்போ ஃபார்வர்டில் இப்போ ஒரு பேர் வந்திருக்கு இப்போதைக்கு ஓலேருந்து ஸ்டார்ட் பண்ணி. நெக்ஸ்ட் டியூவி. ஸோ அப்போ டியூவி அப்படின்னு சொல்லும்போது ஒரு பேர். ஸோ டிவிஏ ஒரு பேர் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸ் ஒய் இசட், அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஐ ஜே கே எல் எம் என் ஓ. இங்கே எந்த பேரும் வரல ஐலேருந்து ஸ்டார்ட் பண்ணா. நெக்ஸ்ட் ஒன் விலேருந்து பார்த்தோம் அப்படின்னா வி டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட், அவ்வளோதான். எந்த பேரும் கிடைக்கல. நெக்ஸ்ட் ஏ பி சி டி இ. இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் கூட கிடைக்கல. நெக்ஸ்ட் டி யூ வி டபிள்யூ, எந்த பேரும் கிடைக்கல. எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ரீரைட் பண்ண அவசியம் கிடையாது, பார்த்தே நம்ம பண்ணலாம், ரைட்? ஸோ ஜஸ்ட் எப்படி பண்ணணுன்றதை நான் சொல்கிறேங்க. நெக்ஸ்ட் ஒன் ஐ ஜே கே, எதுவும் மேட்ச் ஆகலை. ஓபின்றதும் மேட்ச் ஆகலை, ரைட்? ஓபி வராதுல்ல. அப்போ நெக்ஸ்ட் இப்போ பேக்வேர்ட் பார்க்கணும். பேக்வேர்ட் பார்த்தோம் அப்படின்னா என் தான் லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ என் ஓ, ஓ சொல்லும் போது ஓ இருக்கா? ஸோ தட் என்ஓ ஒரு பேர். அப்போ கண்டினியூ பண்ணோமா பி கியூ ஆர் எஸ் டி யூ வி டபிள்யூ, எதுவுமே மேட்ச் ஆகலை. ஸோ தட் என்லேருந்து நமக்கு ஒரே ஒரு பேர் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஓலேருந்து ஆல்ரெடி இங்கே பார்த்துட்டோம். ஸோ தட் நமக்கு பண்ணணும்னு அவசியம் கிடையாது ஓலேருந்து. நெக்ஸ்ட் ஒன் ஐலேருந்து ஐ ஜே கே எல் எம் என் ஓ. ஸோ ஐலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஓகே, தட் இஸ் ஐ ஜே கே எல் எம் என் ஓ. ஸோ ஓ வரைக்கும் ஒரு பேர் வந்திருக்கு, ரைட்? ஸோ தட் ஐ ஓ ஒரு பேர், ஓக்கு அப்புறம் பி கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் இப்போ டீலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். டீலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா டி யூ வி எஸ் டி யூ வி, அகெயின் டிஎன்வி ஒரு பேர். கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட், இது மேட்ச் ஆகலை. நெக்ஸ்ட் ஏலேருந்து பேக்வேர்ட் ஏ பி சி டி இ எஃப், எந்த பேரும் மேட்ச் ஆகலை, ரைட்? எந்த லெட்டரும் மேட்ச் ஆகலைங்க. நெக்ஸ்ட் ஒன் வி டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட், ஸோ எதுவும் வரல. விலேருந்து ஆல்ரெடி பார்த்துட்டோம் நம்ம. ஸோ ஐ ஜே கே எல், எதுவும் மேட்ச் ஆகலை. நெக்ஸ்ட் டியூவி, எதுவும் வரல. நெக்ஸ்ட் ஒன் ஓபி கிடையாது, ரைட்? ஸோ ஓபி கிடையாது. ஸோ அப்போ டோட்டல் எத்தனை பேர்ஸ் வந்திருக்கு நமக்கு? 1 2 3 4 5 வந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ நம்ம இது கம்ப்ளீட்டாக செக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இங்கே 4 வந்தப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிருக்கலாம். ஏன்னா ஆப்ஷனில் மோர் தேன் 3 தான் நமக்கு மேக்ஸிமம் இருக்குது. ஸோ தட் ஆப்ஷன் நம்பர் 1 மோர் தேன் 3 மார்க் பண்ணலாம். இப்போ இவ்வளோ லென்த்தியாக செக் பண்ண அவசியம் நமக்கு. இப்போ ஆப்ஷனை பார்த்துட்டேன் அப்படின்னா மோர் தேன் 3 இருக்குது. 4 வந்துட்டாலும் மோர் தேன் 3 தானே. 4க்கு அப்புறம் எத்தனை வந்தாலும் மோர் தேன் 3 தான். ஸோ தட் மோர் தேன் 3 மார்க் பண்ணலாம். 4 வந்ததுக்கப்புறம் டிவின்றதை நம்ம செக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அங்கே கொஞ்சம் டைமை சேவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன் 8% ADC PR X Y and Z are living in 8 different floors of a building. Okay, so floors based பண்ணி கேட்டிருக்காங்க. So 8 floors, 8 7 6 5 4 3 2 1, right? So இங்க single variable தான், persons இங்க place பண்ணி ஆகணும் நம்ம. So பாருங்க, ஸோ எஸ்எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசில் கொடுத்தாலும் ஒரு கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக பண்ணணும். ஓகே, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஈஸியாக தான் இருக்கும், பட் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும். ரீசனிங் தானே ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா நம்ம ரீசனிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின்ஸ்க்கும் 25 அட்டன் பண்ண முடியும்.
அப்போ இதில் நீங்கள் கோட்டை விட்டுக்கிட்டிங்கன்னா ஓவரால் மார்க்ஸ் வரும்போது உங்களுக்கு கஷ்டமாயிடும். சரி பாருங்க, 2 persons live between R and P who lives below R. That is P lives below R. So possible 2 person between R and P. ஏன்னா Pன்றவங்க R கீழே. So 2 person between R and P. 2 person between R and P. இன்னும் possible. இன்னும் 2 possibility இருக்கு. Next A lives immediately below Z and immediately above X. So A lives immediately below Z immediately above X. So 3 பேர் சேர்ந்தாப்புல அப்போ இங்கே எங்கேயாவது வரணும். இந்த கண்டிஷனில் இங்கே மட்டும்தான். That is Z A X. இந்த கண்டிஷனில் அந்த பாசிபிலிட்டியே நமக்கு கிடையாது, ரைட்? ஸோ வராது. ஸோ அப்போ இந்த பாசிபிலிட்டி நமக்கு கிடைக்காது. அப்போ இந்த பாசிபிலிட்டி வராது அப்படின்னா இது நமக்கு வராது அப்படின்னா இதை எரேஸ் பண்ணிக்கலாம். அப்போ நெக்ஸ்ட் பாசிபிலிட்டி என்னது? ஆர் இங்கே எடுத்துட்டு 1 2 3 பி, சரி 1 2 இங்கே பி எடுத்துக்கலாம். இப்போ இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா 2 person between R and P. ஸோ இங்கே இசட் ஏ எக்ஸ் பாசிபிள். இன்னொரு பாசிபிலிட்டி ஆர் இங்கே எடுத்துட்டு பி கூட எடுக்கலாம், அது கூட பாசிபிள் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் மோர் தேன் 2 persons பிலோ இசட். ஸோ மோர் தேன் 2 person பிலோ இசட் அப்படின்னா இந்த பாசிபிலிட்டி நமக்கு வராது, ஏன்னா இங்கே 2 persons தான் பிலோ இருக்காங்க. ஸோ திஸ் இஸ் நாட் பாசிபிள். இப்போ இங்கே எடுத்துட்டா கூட இசட் இங்கே எடுத்துட்டா மோர் தேன் 2 persons பிலோ இசட், தட் இஸ் அப்போ இசட் இங்கே எடுத்துட்டு ஏ இங்கே எக்ஸ் இங்கே எடுத்துக்கலாம், ரைட்? சரி, இப்போ இதை நான் மாத்துறேன் இந்த பாசிபிலிட்டியை. ஸோ இந்த பாசிபிலிட்டி என்னது? பின்றது லாஸ்ட்ல வரணும். தட் இஸ் பி இங்கே 1 2 ஆர் இங்கே வந்துருவாங்க. ஸோ இசட் இங்கே அண்ட் ஏ இங்கே எக்ஸ் இங்கே பாசிபிள், ரைட்? மோர் தேன் 2 person live below இசட். மோர் தேன் 2 அப்படின்னு சொன்னால் 3 4 எத்தனை பேர் வேணா இருக்கலாம். ஸோ இங்கே இசட் அண்ட் ஏ எக்ஸ் எடுக்கலாம். இசட் ஏ எக்ஸ் எப்படி எடுத்தாலும் பாசிபிள். சிஎன்டிஆர் இமிடியேட் ஃப்ளோர். ஸோ சிஎன்டிஆர் இமிடியேட் ஃப்ளோர்ஸ்னா இந்த ரெண்டும் பாசிபிள். அண்ட் பி lives immediately above இசட். ஸோ பி lives immediately above இசட். ஸோ அப்போ பி lives immediately above இசட்னா நாட் பாசிபிள், இங்கேயும் நாட் பாசிபிள். ஸோ அப்போ பி lives immediately above இசட் பாசிபிள். இங்கே சிஎன்டி இந்த ரெண்டு இடத்துல வரணும். ஓகே, யார் எங்கே வரணும் தெரியாது. நெக்ஸ்ட் ஹூ lives on the, ஓகே, ஹூ lives on the lower most floor. ஸோ lower most floor யார்? இப்போ சிஎன்டி எப்படி இருந்தாலும் பாசிபிலிட்டி வரும், அது நமக்கு தேவையில்லை. பட் லாஸ்ட் ஃப்ளோரில் யார் வரணும்? ரிமைனிங் ஒரே ஒரு பர்சன், தட் இஸ் ஒய் தான் வந்தாகணும். ஸோ தட் ஒய் ஆப்ஷன் நம்பர் 1 இஸ் ஆன்சர். ஓகேவா? ரைட், நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாமா? கரெக்ட். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரா பண்ணுமா அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் இங்கே கொஸ்டின் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஹூ லிவ்ஸ் ஆன் த லோவர் மோஸ்ட் ஃப்ளோர் தான் கேட்குறாங்க, ரைட்? ஸோ ஹூ லிவ்ஸ் ஆன் த லோவர் மோஸ்ட் ஃப்ளோர். ஸோ இப்போ இங்கே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக படிச்சிங்க அப்படின்னா பி லிவ்ஸ் இமிடியட்லி அபோவ் இசட். அப்போ பின்றவங்க லோவர் மோஸ்டாக வாய்ப்பு இல்லை, ரைட்? அண்ட் மோர் தேன் 2 persons live below இசட். ஸோ இசட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட், அதாவது மோர் தேன் 2 அப்படின்னா இசட் வந்து லாஸ்ட்டாக வர வாய்ப்பு இல்லை, ரைட்? அண்ட் எக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏ lives immediately below இசட் அண்ட் immediately above எக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இப்படி தான் வரணும். ஸோ இப்படி வந்துச்சு அப்படின்னா ஒருவேளை எக்ஸ் லோவர் மோஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எக்ஸுக்கு இசட் கீழே 2 பேர் தான் இருக்கணும், பட் மோர் தேன் 2 வந்து கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுது. அப்போ இதுவும் வராது. ஆப்ஷன் நம்பர் 1 மார்க் பண்ணலாம். நம்ம இங்கே எழுதணும் கூட, அதாவது எழுதி பார்க்கணும் கூட அவசியம் கிடையாது. ஓகேவா? ரைட். அப்போ அது கம்ப்ளீட்டாக படித்தா மட்டும்தான் நமக்கு அது புரியும். நெக்ஸ்ட் ஒன், இங்கே ஒரு கொஸ்டின் தான் கேட்பாங்கன்றதுனால இந்த மாதிரி கூட நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் எஸ்எஸ்சியில். In a certain code language, assist is written as TNM, then how will nerves is written in that language? So assist, சரி, அசிஸ்ட்டுக்கு இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 லெட்டர் தான் கொடுத்துருக்காங்க, ரைட்? பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 6 லெட்டர் இருக்குது. சரி, என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து 1, இது 19, இது 19 9 அண்ட் இது 19 20. ஸோ TNM. ஸோ இது என்ன சொல்லலாம்? 1 + 9 20. ஓகே, ஸோ 19 and 9 28 and இங்க 19 and 20 39 அப்படின்னு சொல்லலாமா? ரைட். ஓகே, ஸோ இங்கே பாருங்க நல்லா. இப்போ இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டி அப்படின்னு சொல்லும்போது 20, ஓகே, டி பிளேஸில். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் இருக்கு. ஸோ என் அப்படின்னு சொல்லும்போது 14
அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா m அப்படின்னு சொல்லும்போது 13 இருக்கு. இப்போ நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த 20லேருந்து இந்த t எப்படி வரணும், இல்லை இந்த 20 எப்படி வரணும் அப்படின்னா டிவைடட் பை 1 போடலாமா, இந்த 28லேருந்து 14 எப்படி சொல்லலாம், தட் இஸ் டிவைடட் பை 2 அண்ட் இங்கே டிவைடட் பை 3. எஸ். அப்போ நெக்ஸ்ட் நர்வ்ஸ். அப்போ நர்வ்ஸ்ன்றது என்ன வரணும் நமக்கு, தட் இஸ் இங்கே 14 5 18 22 5 19. லாஜிக் எப்படி வேணா இருக்கலாம். ஸோ தட் எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் எல்லா கிளாஸையும் பார்க்கும்போது ஏதாவது புதுசாக லாஜிக் உங்களுக்கு நீங்கள் கற்றுக்குறீங்க அப்படின்னா அதை நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில லாஜிக்லாம் நம்ம பார்க்கும்போது ஞாபகம் இருக்கும், பட் சில லாஜிக் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும். அது ஞாபகம் இல்லை இருக்காதுன்ற பட்சத்தில் நீங்கள் எழுதி வச்சுங்க. ரைட், பார்த்தா மட்டும் பத்தாது. ரைட், ஸோ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா 19, இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா 40, இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா 24. ரைட், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிவைட் பை 1 தான். அப்போ 19 அப்படின்னு சொல்லும்போது எஸ் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் இங்கே டிவைட் பை 2, தட் இஸ் 20, தட் இஸ் டி, இது எஸ் டி. இப்போ எஸ்டி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் இங்கே டிவைட் பை 3 அப்படின்னு சொல்லும்போது என்ன வரும், 8, தட் இஸ் ஹெச். ஓகே, ஸோ இப்போ ஆன்சர் என்னவா இருக்கும், எஸ்டிஹெச், ஆப்ஷன் நம்பர் 3. ரைட், next one based upon directions. Subbu is facing east direction. He moved 20 meters. Turning left, he moved 15 meters. And then turning right, he moved 25 meters. Next, finally, he turned right and 15 meters. How far is from starting point? So starting point is எவ்வளோ, இது எல்லாமே ஸ்ட்ரெயிட் லைனில் தான் இருக்கும். ஏன்னா இதுவும் 15 இது 15ன்றதுனால அப்போ எவ்வளோ, இது ஒரு 20, இது ஒரு 25, டோட்டல் 45 meters. How far is from starting point? So 25 and 20, 45 meters. So 45 meters. ஓகே, இங்கே டைரக்ஷன் வேஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது ஈஸ்ட் தானே, 45 meters ஈஸ்ட். ஆப்ஷன் நம்பர் 4 is answer. How far he is from his starting point. Next one. Next, Rohit remembers that his birthday is before 12th December and after 6th December. So after 6, before 12. அப்படின்னா possible 7, 8, 9, 10, 11 possible. Right, next one. His wife remembers that Rohit's birthday is after 7th. After 7th அப்படின்னா இது போயிடும். Okay, his son remembers that Rohit's birthday is before 10th. But before 10th அப்படின்னா இது ரெண்டும் போயிடும். So 8 and 9 possible. On which date of December is Rohit's birthday? So அப்போ 8 and 9 கன்ஃபார்மாக தெரியுமா, தெரியாது. So that option number 4, 8 or 9 நமக்கு எது டெஃபினட்டாக தெரியாது. ஒருவேளை வந்தால் 8 இல்லை 9 தான் இருக்கணும். Next one. 6 friends X, Y, Z, A, B, C are went to vacation on different days. Okay, 6 friends. So எத்தனை days, 6 daysல போயிருக்காங்க. Right, so possibility வர வாய்ப்பு இருக்கும். So பாருங்க, Z goes just one day before C. There are 2 gaps between A and C. The number of person before A is equal to number of person after B, but they are not immediate to each other. Y goes just before B. How many persons go on vacation between X and Y? இதான் கொடுத்த டேட்டா. சரி, Z goes just before C. There are 2 gaps between A and C. Possible? Possible. அப்படி இல்லைன்னா கீழே கூட நமக்கு C வரலாம். இப்படி வந்துட்டாங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் பர்சன் பிஃபோர் A 1 2 3 4. அப்போ ஆஃப்டர் B 1 2 3 4. B not possible. இங்க after A 0, so before B, so before A 1 2 3 4 5. அப்போ after B 5 இருக்கணும். 1 2 3 4 5 condition satisfies. Y goes just before B, not possible. Right, அப்போ இந்த ரெண்டு பாசிபிலிட்டியுமே வராது. Next one. C இங்க எடுத்துட்டோம்னா Z இங்க, so 1 2 gap A இங்க வந்துரும். And number of person before A is 2 and after B will be 2, but A and B are not immediate neighbors. கொடுத்துருக்காங்கல்ல, but they are not immediate neighbors, so not possible. Next, C இங்க எடுத்துட்டா Z இங்க 1 2 gap A, before A 1 gap, after B 1 gap இருக்கணும், not possible. Z இங்க எடுத்துட்டா A, C இங்க, so 2 gap, so before A 0, after B
0, yes, condition satisfies, and y goes just before b. So இதான் நம்மளோட final arrangement இருக்கணும். And remaining x வந்துடணும் இங்க, right? So how many persons go on vacation between x and y? X and y நடுவுல 2 persons, option number 2. Next one. In each of the given number clusters, the number on the right side of the equal to sign is calculated by performing certain mathematical operation on the two sides, two numbers on the left of equal to. All the three number clusters follow the same pattern. Select the number from among the given options that can replace the question mark in the third number cluster. Okay. So இது என்ன சொல்லலாம், இது ரெண்டே ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா 2 plus 6 8, 3 plus 3 that is 6, 8 plus 6 is 14. So condition satisfied ஆதான்னு பார்க்கலாம். Next இது ரெண்டே ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா 11, right? அப்போ இது ரெண்டே ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா 4 plus 5 that is 9. So 11 plus 9 is 20. இது ரெண்டே ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா 6, that is 1 plus 5, and plus, so 5 plus 2 is nothing but 7. So 6 plus 7 is 13. Option number 3 is answer. Okay, easy thana. Next one. MHF is related to TOM as per the English alphabetical order in the same way as SUJ is related to ZBQ. Following the same pattern, WLB is related to. Sorry, MHF அப்படின்னா என்ன எழுதிருக்காங்க, TOM, and SUJ என்னவா எழுதிருக்காங்க, ZBQ, right? Okay, so F, right? So F ஓட opposite அப்படின்னு சொல்லும்போது என்ன வரணும், U தானே, U minus 1, right? சரி, இதுக்கான ஆப்போசிட் ஒரு வாட்டி எடுங்க. ஆப்போசிட் எடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும், n இல்ல நம்பர்ஸ் எடுங்க, 13, 8, 6. நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 20, 15, 13. சரி, +7, +7, yes, +7. ஓகே, சரி, இது 19, 21, 10. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா 26 to 17. இங்க +7 சாட்டிஸ்ஃபை ஆகுது, இங்க +7 சாட்டிஸ்ஃபை ஆகுது. இங்க +7 பண்ணோம் அப்படின்னா 28. நம்ம ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா Z வரைக்கும் பார்க்கும்போது 26 Z, அண்ட் நெக்ஸ்ட் வந்து A வரும்போது கண்டினியூட்ல 27, B வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28. அப்போ என்ன சொல்லலாம், +7 சாட்டிஸ்ஃபைஸ். அப்போ லாஜிக் வந்து பார்த்தீங்கன்னா +7 லாஜிக். அப்போ WLB +7 பண்ணோம் அப்படின்னா இங்க 30. ஸோ 30 அப்படின்னு சொல்லும்போது D தானே, ஏன்னா 26 வரைக்கும் இருக்கும். 26 + 4 is 34 அப்படின்னு சொல்லும்போது D, அண்ட் L, ஓகே, D எல்லாத்துலேயுமே D இருக்கா, 3 ஆப்ஷனில் D இருக்கு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா L + 7 அப்படின்னு சொல்லும்போது L is 12, 12 + 7 is 19, 19 அப்படின்னு சொல்லும்போது எஸ். ஸோ டிஎஸ் இருக்கிற ஆப்ஷன், ஆப்ஷன் நம்பர் 1 is the answer. எஸ். நெக்ஸ்ட் ஒன். If $y means x is father of y, x-y means x is mother of y, x into y means x is sister of y, then how is D related to n? If A has only one daughter in n $A $B into B, $B into D, right? என்ன கேக்குறாங்க, how is D related to n? D வந்து n க்கு என்ன வேணும், இந்த எக்ஸ்பிரஷன்லயே பார்த்தலாம் நம்ம. ஃபர்ஸ்ட் இந்த லாஸ்ட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா இன்டூன்னு கொடுத்துருக்காங்க. இன்டூ அப்படின்னா என்னது, x into y means x is sister of y, so x is sister இது வரைக்கும். நெக்ஸ்ட் $A sister, டாலர் அப்படின்னு சொல்லும்போது A is father of sister, father of your sister is father to yourself. Okay, so next one, n ash, ash அப்படின்னு சொல்லும்போது first person is mother, that is n is mother of your father, mother of your father is grandmother, right? இப்போ கொஸ்டின் என்ன இது, if A has only one daughter, if A has only one daughter அப்படின்னா D என்ன ஆயிடும் நமக்கு, D வந்து son ஆயிடுவாங்க. So how is n D related to n அப்படின்னு சொன்னா grandson, option number 3 is the answer. Okay, next one. If cushion is called pillow, pillow is called mat, mat is called bedsheet, and bedsheet is called cover, what do we spread on the floor? இது வந்து பார்த்தீங்கன்னா கோடிண்டி கோடும் கேஸ் பண்ணி தான். இதில் வந்து கொஸ்டின் மட்டும் பாருங்க. ஃபர்ஸ்ட், வாட் டு வி ஸ்ப்ரெட் ஆன் ஃப்ளோர்? ஃப்ளோரில் ஆக்சுவலாக இங்கே கொடுத்துருக்க வேர்டை வச்சு பார்க்கும்போது எதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுவோம் ஆக்சுவலாக அப்படின்னு சொன்னால்
மேட் தான் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுவோம், ஒரிஜினலாக இதுதான். பட் என்ன கொடுத்துருக்காங்க, மேட் இஸ் கால்டு பெட்ஷீட். அப்போ மேட்டுக்கு பதிலாக பெட்ஷீட்டை நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ தட் பெட்ஷீட் ஆப்ஷன் நம்பர் 2 இஸ் ஆன்சர்னு சொல்லணும். ஓகே, ஆக்சுவலாக என்ன வரும்னு பார்க்கணும், அதுக்கு என்ன அதுவே என்னவா எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுதான் ஆன்சராக இருக்கும். ஸோ 3, 8, 15, 24, question mark 48, 63. சரி, நம்பர்ஸ் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ தட் டிஃப்ரென்ஸ் எடுத்து பார்த்துடலாம். +5, +7, +9, ஸோ +11, +13 இருக்கணும். நெக்ஸ்ட்டு +15. கரெக்டா? எஸ். ஸோ 24 + 11 அப்படின்னு சொல்லும்போது என்ன வரும்? 35. ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் ஆன்சர். ஈஸி தான். நெக்ஸ்ட் ஒன். A, B, C, D, E, F, G and H are sitting around a square table facing the center in such a way that 4 of them sit at 4 corners of the square while 4 sit in the middle of each of the 4 sides. So square table 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்காங்க, 4 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்னரில் இருக்காங்க. So B sits one of the corner of the table. 2 persons sit between B and C. So C இங்கே possible, அப்படி இல்லைனா C இங்கே கூட possible. So 2 possibilities. எல்லாருமே ஃபேஸிங் த சென்டர் தான். ஸோ B இங்கே எடுத்துட்டோம்னா C இங்கே கூட பாசிபிள். நெக்ஸ்ட் 2 persons sit between B and C. C faces A. So C faces what? A. And H is third to the left of C. So third to the left of C. 1, 2, 3. Not possible. 1, 2, 3. H is third to the left of C. Yes. Next, H sits opposite to F. E and D are immediate neighbors. D is sitting at one of the center of the table. அப்போ possible D இங்க எடுத்துட்டோம்னா immediate number E எடுக்க முடியாது. So that E இங்க எடுத்துட்டா D இங்க எடுத்துக்கலாம். Okay, question, who is facing D? D யார் face பண்ணிட்டு இருக்கா? Remaining person, that is G. Option number 3 is answer. Okay, next one. சிலாக்ஸ் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க பாருங்க. ஸோ சிலாக்ஸ் பேஸ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும் நமக்கு எக்ஸாமில். ஓகே, SSCல some students are teachers, some teachers are tutors. கொடுத்த statements இது. Conclusion 1, some tutors are students. Conclusion 2, some tutors are not student. ஸோ கண்டிப்பாக டெஃபினட் நெகட்டிவ் ரிலேஷன் வராது. ஏன்னா இங்கே கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் ரெண்டுமே பாசிட்டிவ் தான். ஸோ தட் டெஃபினட் நெகட்டிவ் வருமானா வராது. நெக்ஸ்ட் டியூட்டர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட் ரிலேஷன் இருக்கானா கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று வராது. ஸோ இங்கே சம் அண்ட் சம் நாட். ஓகே, ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து டியூட்டருக்கும் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட் ரிலேஷன் நமக்கு தெரியாது. ஸோ தட் எய்தர் ஆர் ஆப்ஷன் நம்பர் 4 will be your answer. Correct? Next one. Select the correct combination of the mathematical signs to replace the sign and balance the following equation. So இந்த question mark placeல எந்த mathematical operation symbol வந்துச்சு அப்படின்னா நம்ம condition satisfy ஆகும்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் திங் இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா 18. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்தா 18 into 2 equal to 3 minus 3 divided 9 அப்படின்னு சொல்லும்போது இங்கே 1/3ன்னு இருக்கும். அண்ட் எக்ஸாக்டாக நமக்கு வராது. ஸோ தட் ஆப்ஷன் நம்பர் 1 not possible. எக்ஸாக்ட் டிவைட் பண்ண முடியாதுல்ல. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் செகண்ட் ஆப்ஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா 18 into 2 divided 3 plus 3 equal to 9 இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா 2/3ன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இது ரெண்டும் 6 times 6 into 2 12. 12 plus 3 வந்து 9 வருமா? வராது. ஸோ செகண்ட் ஆப்ஷன் நாட் பாசிபிள். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் 18 divided by 2 into 3 equal to 3 minus 9 அப்படின்னு இருக்கு. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா 9. ஸோ 9 into 3 is nothing but 27. ஸோ 27 is equal to 3 minus 9 வராது. ஸோ இப்போ தேர்ட் ஆப்ஷன் வராதுன்னா ஆப்ஷன் நம்பர் 4 மார்க் பண்ணிக்கலாம்ல. ஆப்ஷன் நம்பர் 4 will be your answer. ஒரு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 18 divided by 2 into 3 is equal to 3 into 9, right? So 3 into 9 is nothing but 27. So அப்போ இங்கே என்ன ஆகும்? 9. So 9 into 3, that is 27. So 27 equal to 27 satisfies, right? Option number 4 is the answer. One option eliminate பண்ணிட்டீங்க அப்படின்னா remaining fourth option will be the answer. செக் பண்ண அவசியம் கிடையாது எக்ஸாமில். Next one, in each of the number pairs, the second number is obtained by performing a certain mathematical operation on the first number. 3 of the following pairs follow the same pattern and thus form a group. Select the number pair that does not belong to the group. Odd one out.
சரி, இதோட வேல்யூ என்னது 5. இதோட வேல்யூ ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா 5 2 டிஜிட்ஸ் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்க 10, இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா 10, இங்க வந்து பார்த்தீங்கன்னா 9, இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா 9, இங்க வந்து 8, இங்க வந்து 7. இங்க பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற 2 டிஜிட் நம்பரை அதோட டிஜிட்ஸ் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஓகே என்ன வேல்யூ என்ன வருது வேல்யூ அதே சேம் வேல்யூ தான் ரைட் சைடில் இருக்கிற டிஜிட்ஸ் ஆட் பண்ணாலும் வருது எல்லாத்துலையுமே. பட் ஆப்ஷன் நம்பர் 4ல டிஃப்ரெண்டாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் a different one. Next one. Right. Next, fourth is written as SUIGPV. Manual is written as VBMNBO. Credit is written as. Right. So fourth என்றதை எப்படி எழுதியிருக்காங்க? Fourth என்றது வந்து பார்த்தீங்கன்னா SUIGPV அப்படின்னு எழுதியிருக்காங்க. ரைட். ஸோ ஒரு வாட்டி இது ரெண்டாக பிரிச்சுட்டோம் அப்படின்னா சரி ஒரு வாட்டி பாருங்க. ஸோ இங்கே என்ன சொல்லலாம்? தட் இஸ் -2, இங்கே +3, இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா தட் இஸ் இது -2, இது +3, இங்கே வந்து +6. ரைட், வருது அந்த மாதிரி இல்லை. ஆப்போசிட்டு இது இங்கே நீங்க பார்த்தோம் அப்படின்னா +1, இங்கே நீங்க பார்த்தா +1, இங்கே நீங்க பார்த்தா +1. ரைட். ஸோ இப்போ இங்கே நீங்க பார்த்தா +1, இங்கே நீங்க பார்த்தா +1, இங்கே நீங்க பார்த்தா +1. எஸ். ஓகே. ஸோ அப்போ நெக்ஸ்ட் மேனுவல். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க? ஸோ இங்கேருந்து +1 அப்படின்னு சொல்லும்போது n, இங்கேருந்து +1 b, இங்கேருந்து +1 o. ஸோ லாஸ்ட் ஓகே NBO எஸ் சாட்டிஸ்ஃபைடா? அப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை. பட் ஸ்டில் ஓகே கிராஸ் வெரிஃபை பண்ணுவோம்ல. U+1 v, A+1 b, L+1 m, VBN NBO சாட்டிஸ்ஃபைட். அப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது கிரெடிட்கான கோடை கண்டுபிடிக்கணும். ஸோ கிரெடிட் அப்படின்னு சொல்லும்போது ஸோ இங்கே C+1 D, R+1 S, E+1 F. ஸோ DSF லாஸ்ட்ல 3 ஆப்ஷன்ல பாசிபிள். அண்ட் D+1 E, I+1 J, T+1 U. ஸோ EJU DSF ஆப்ஷன் நம்பர் 1 is answer. Okay. Next one. Next one, letter series, repeated letters. So suppose max optionல C இருக்கா starting letter. So C எடுத்துட்டோம் அப்படின்னா BCB, okay, BCAB, okay, so BCB, BCBA, okay, பார்க்கலாம். So BC, okay, BCABB, BCBABB, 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 right? Okay, அப்போ ஃபர்ஸ்ட் வந்து C, நெக்ஸ்ட் வந்து B இருக்கணும். ஸோ தேர்ட் ஆப்ஷன் மட்டும் எலிமினேட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா BB இருக்கணும். CBB இல்லை இங்கே CBB. அப்போ நெக்ஸ்ட் CB இருக்கணும். ஸோ இங்கே CB இருக்கு. ஆப்ஷன் நம்பர் 2 இஸ் ஆன்சர். ஆப்ஷன் நம்பர் 4 வராது. புரிஞ்சுச்சா? ஸோ ரிப்பீட்டட் சீரிஸ். நெக்ஸ்ட் ஒன், A, B, C, D, E, F, G and H are sitting around a circle facing the center. Okay, circle facing the center. எத்தனை பேர்? 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8. F sits immediate right of D. F sits immediate right of D and third to the left of A. Third to the F வந்து பார்த்தீங்கன்னா immediate right of D ல இருக்காங்க and third to the left of A. அப்போ possible A இங்க எடுத்துக்கலாம். Next one, G sits third to the left of D. So 1 2 3 G இங்க எடுத்துக்கலாம். Who does not sit next to E? That is D does not sit next to E அப்படின்னு சொல்றாங்க. So E இங்க வராது. அதாவது who அப்படின்னு சொல்லும்போது whoக்கு முன்னாடி யார் இருக்காங்க? D. So D does not sit next to E அப்படின்னா not immediate neighbors to E, not immediate neighbors D and E. D sits next to G but not next to D.
that is Dன்றவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா G பக்கத்துல இருக்காங்க பட் D பக்கத்துல இருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. C does not sit next to neither D nor A. that is D பக்கத்துலயும் வர மாட்டாங்க C, A பக்கத்துலயும் வர மாட்டாங்க. அப்ப C இங்க தானே வரணும். அண்ட் ப்ரீவியஸா E இங்க வரக்கூடாது அப்படின்னு சொன்னோம். ஸோ தட் E இங்க தானே வரணும். அப்போ ரிமைனிங் பர்சன் H இங்க வந்துடுவாங்க. ஃபைனலாக தான் நம்மளோட அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கும். இப்போ கொஸ்டினை பார்த்துடலாமா? What is the position of H with respect to C? H with respect to C, that is 1, 2, 3, third to the left, option number 3. Next one. Select the correct mirror image of the given figure when the mirror is placed AB as shown. அப்போ இந்த இடத்துல ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மிரரை பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த டயக்ராம் வந்து எப்படி தெரியும்னு கேட்குறாங்க. ஸோ பாருங்க. ஸோ ப்ளஸ்ன்றது ரைட் சைடில் போகணும். ஓகே, இது மேலே கீழே மாறாது, இங்கே மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எலிமினேட்டட், இங்கே லெஃப்ட் சைடில் தான் இருக்கு, இங்கேயும் லெஃப்ட் சைடில் இருக்கு. ஸோ ஆப்ஷன் நம்பர் 3 இஸ் ஆன்சர். ரிமைனிங் எதுவுமே செக் பண்ண அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன். The sequence of folding a piece of paper and the manner in which the folded paper has been cut is shown in the figures. How would this paper look when unfolded? ஸோ பேப்பர் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கு. ஸோ டுவர்ட்ஸ் லெஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் டுவர்ட்ஸ் பாட்டம் இப்போ இப்படி கட் பண்ணியிருக்காங்க நமக்கு இங்கே, ரைட்? இங்கே ஒரு கட். ஸோ அப்போ ஓப்பன் பண்ணால் எப்படி வரும்? ஸோ ஓப்பன் பண்ணால் நடுவில் கண்டிப்பாக சர்க்கிள் வரணும். எல்லாத்துலேயும் சர்க்கிள் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணோன்னா 4 சைட்ஸில் வரணும். இதை மேலே போகும்போது ஆப்போசிட்டில் போகும், ரைட்? பட் இந்த ஷேப் கண்டிப்பாக வராது. இங்கே ஆப்போசிட்டில் போல் ரெண்டு சேமாக இருக்குது. ஸோ தேர்ட் ஆப்ஷன் எலிமினேட்டட். இங்கே ஷேப்பை மாறி இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வில் பி த ஆன்சர். ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின்ஸில் எலிமினேஷன் யூஸ் பண்ணுங்க, ஈஸியாக இருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் ஒன். Select the figure from among the given option that can replace the question mark in the following series. Okay, so first arrow towards right, east, south, west, north, again east. அப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுத்துக்கு வரணுமா? சிங்க நார்த், இதுவும் நார்த், இது ரெண்டு சேம், ரைட்? இப்போ இங்கே ஃபர்ஸ்ட் உள்ள இருக்கு, இங்கே வெளியில, நெக்ஸ்ட் உள்ள வந்திருக்கு, நெக்ஸ்ட் வெளியில, நெக்ஸ்ட் உள்ள வந்திருக்கு. அப்போ நெக்ஸ்ட் வெளியில இருக்கணும். ஆப்ஷன் நம்பர் 2 இஸ் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன். Select the option in which the given figure is embedded. Rotation is allowed. இங்க rotation allowed அப்படின்றாங்க. ஸோ இது வந்து எங்கே தெரியுது? rotation allowed, இங்கே rotation கூட பண்ணலாம். ஓகே, ஸோ இங்கே பாருங்க. எஸ், ஆப்ஷன் நம்பர் 4 is answer. Next one. Figure A is related to B in a certain pattern. Following the same pattern, C is related to D. Study the pattern and select the figure which should be in the place of D. So இந்த கொஸ்டின் பிளேஸ்ல என்ன ஃபிகர் வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ A and B ஒரு ரிலேஷன் இருக்கும் இது ரெண்டுத்துக்கும். ஓகே, இது செமி சர்க்கிள் அண்ட் ஃபுல் ஆயிடுச்சு. ஃபுல் ஆனப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நமக்கு டார்க் பண்ணியிருக்காங்க, ரைட்? அண்ட் இது இந்த பக்கம் இருக்கு. அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி ஆகணுமா? எஸ். ஸோ இப்படி ஆகணும் அப்படின்னா எந்த டயக்ராம் வரணும் பாருங்க. மேலே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஆகணும். ஸோ ஃபர்ஸ்ட் செகண்ட் ஆப்ஷன் வராது. நமக்கு வரக்கூடியது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா லைன் தான் வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வராது. ஸோ தேர்டும் வராது நமக்கு. தேர்ட் ஒன்னா இது ரெண்டுமே மாறி இருக்கு. ஸோ தட் ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் ஆன்சர். ஓகேவா, ரைட்? ஓகே, ஸோ இன்னைக்கான செஷனுக்கான எண்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் பார்த்து எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு செஷனில் இன்னொரு செட் ஆஃப் கொஸ்டின் மீட் பண்ணுறேன். அண்டில் தென், தேங்க்யூ.